viewers. This is my kitchen. Last video la Savitha Vivek நம்மளுக்கு ட்ரெடிஷ்னல் கூர்கி டிஷ்ஷஸ் 3 செஞ்சு காமிச்சாங்க. எல்லாமே சூப்பராக வச்சுருங்க. நானும் ட்ரை பண்ணேன். நீங்களாம் ட்ரை பண்ணீங்களா? எங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கும் நம்மளுக்கு சபிதா 2 ஸ்டீம்டு டிஷ்ஷஸ் செஞ்சு காமிக்க போகிறாங்க. ஒரு சட்னியும் செய்ய போகிறாங்க. What are the dishes you are going to make, Savitha? Today I am going to show you jackfruit sweet. It is called chekke puttu. Oh. And kule puttu, that is also locally called kule puttu. That is made out of colocasia. Oh, colocasia வந்து சேப்பக்கிழங்குங்க. சேப்பங்கிழங்கு லீவ்ஸ் அது வச்சு செய்ய போகிறாங்க. Different names it has. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சபிதா சேப்பங்கிழங்கு இலை வச்சு ஒரு புட்டு செஞ்சு காமிக்க போகிறாங்க. இதுக்காக 2 சேப்பங்கிழங்கு இலை நல்லா பெருசாக இருக்கிறது. அந்த ஸ்டாக்கெல்லாம் எடுத்துட்டு வெறும் தழை மட்டும் நல்லா கழுவிட்டு இது மாதிரி பொடி, அதுவும் எலஸாக இருக்கணுங்க, முத்தன் தான் இருக்கக்கூடாது. அது டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கலர்ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி ஒரு நாள் முன்னாடியே லைம் ஜூஸ், அவங்க ஊர்லலாம் ஸ்பெஷலாக காய்ச்சம் புளின்ட்டு ஒரு புளி கிடைக்குதுங்க கூர்கில், அது போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் அது கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா லைம் ஜூஸோ நார்த்தங்காய், இந்த பாருங்கள் நல்ல பெரிய சைஸ் நல்லா பழுத்த நார்த்தங்காவாக எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை மிளகா பொடியாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. அவங்க கூர்கில் வந்து இது மாதிரி பேர்ட்ஸ் ஐ சில்லின்ட்டு இது மாதிரி சின்ன சின்ன சில்லிஸ் கிடைக்குதுங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி இந்த டிஷ்ஷுக்கு. போட்டுட்டு ஒரு நாள் முன்னாலேயே நம்மளுக்காக ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்காங்க. அப்புறம் தான் நம்ம சாப்பிட்டா கூட தொண்டையில் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் எந்த இச்சிங்கும் வராது. இப்போது நம்ம இந்த லீவ்ஸ் வந்து 1 கப் அளவு கட் பண்ணி ரெடியாக பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கோட டபுள் அரிசி ரவை பாருங்கள், 2 கப்பு அரிசி ரவையை நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்துட்டு இப்படி வச்சுருக்கோங்க. அரிசி ரவையும் நம்ம சேமக்கிழங்கு இலையும் நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இலையில் நிறைய கமுறல் இருக்கிறதுனால ஒரு 6 லெமனோட ஜூஸ் அட்லீஸ்ட் போடணுங்க. அப்போ தான் தொண்டைக்கு எந்தவித ப்ராப்ளமும் வராது. தேவையான அளவு உப்பும் போட்டுடுங்க. மாதிரி இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு எல்லாம் இட்லி மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. 15 மினிட்ஸ் ஆச்சுங்க. இட்லி ஆயிருக்கா பார்க்கலாம். ஓ, கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போது இட்லி பிளேட்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. அதை வச்சு நம்ம ஒரு உப்மாவு செய்ய போகிறோம். ஒரு பெரிய கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மோர் மிளகா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு 10லேருந்து 15 போடுங்க. மோர் மிளகா போட்டு செஞ்சிங்கன்னா இந்த உப்மாவு சூப்பராக இருக்குமாங்க, சபிதா சொன்னாங்க. அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா அது போடாமையும் செஞ்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இது ஒரு அடிஷ்னல் டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்குதுங்க. நீங்கள் உப்மாவுக்கு என்ன உங்கள் வீட்டில் ரெகுலராக ஆட் பண்ணுவீங்களோ அதெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 4 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜாகரி பவுடர், வெல்லம் பவுடர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக வருங்க உப்மா. வெங்காயம் நல்லா செவந்த உடனே நம்ம ஆற வச்சுருந்த சேமக்கிழங்கு இலை இட்லி கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க சேமக்கிழங்கு இலை உப்மா. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஐட்டம் சபிதா நம்மளுக்கு பலாப்பழ புட்டு, குவாலே புட்டுன்னு அவங்க ஊரில் இதுக்கு பேருங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 10 to 15 பலாப்பழம் பல்ப் எடுத்துட்டு அது உள்ளே இருக்கிற சீட்ஸை ரிமூவ் பண்ணிடலாங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒன்றும் பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டுட்டு தண்ணி போடாமல் ஒரு கெட்டி பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாங்க.
மாதிரி நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆகிடணும். ஒரு பீஸ் கூட அங்கேயே அப்படியே நிற்கக்கூடாது. எல்லாமே இது மாதிரி ஒரு மாதிரி ஜாம் மாதிரி நல்லா ஸ்மூத்தாக ஆகிடணும். நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் பண்ணது நம்மளுக்கு இப்போ 2 கப் அளவு இருக்குது. அது கூட 1 கப் அளவு அரிசி ரவை நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்வீட்டுக்காக நம்ம ஜாகரி பவுடர், இந்த பலாப்பழம் ஸ்வீட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஜாகரி பவுடர் வேணுமோ அவ்வளோ ஜாகரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். வெல்லம் உங்களுக்கு எவ்வளோ உங்கள் ஃபேமிலிக்கு எப்படி ஸ்வீட் பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கோங்க. நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எடுத்துக்கணுங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இது மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்படி போட்டால் நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம இட்லி மாவு அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. அப்போ தாங்க கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வருங்க. இப்போ ஒரு பெரிய வாழையில மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம இந்த கொழுக்கட்டையை இதில் ஃபில் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. வாழை இலையிலேருந்து தண்டு எடுத்துகிட்டு ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. வாழை இலையை 2 டேபிள் ஸ்பூன் அளவு பலாப்பழ புட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சதை இது மாதிரி வச்சுட்டு நல்லா ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரம் சூடு பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. 15 to 20 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க. பலாப்பழ கொழுக்கட்டை 20 மினிட்ஸ் நல்லா வெந்துச்சுங்க. பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி இலை எடுத்துட்டு சுட சுட நீங்கள் பசங்களுக்கு கூட நெய் தொட்டுட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான். நீங்கள் இதை கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. வாவ்! நான் இது மாதிரி ஒரு கொழுக்கட்டை செக்கே புட்டு நான் சாப்பிட்டதே இல்லைங்க. தேங்க்யூ சபிதா ஃபார் டீச்சிங் மீ ஆல் தீஸ் திங்ஸ். பலாப்பழம் கொட்டை சட்னிக்கு நம்ம ஒரு 10 பலாப்பழம் கொட்டை எடுத்துக்கலாங்க. அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் 1 கப்பு தேங்காய், கொஞ்சம் புளி, உங்களுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டி பலாப்பழ கொட்டை சட்னி ரெடி ஆகிடும். இது நல்லா வெயிலில் காஞ்சி நல்லா ட்ரையாக இருக்கணுங்க கொட்டை. அப்போ தாங்க அது நல்லா பவுடர் ஆகிட்டு டேஸ்ட் கொடுக்கும். உப்பு, வெல்லம் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக 1 ஸ்பூன் அளவு வெல்லம் போட்டுட்டு மிக்சியில் போட்டுட்டு எடுத்துக்கலாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம தேங்காய் சட்னி மாதிரி தாங்க டேஸ்ட் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது உப்புமாவு கூட, தோசை கூட, இட்லி கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் டைம் பலாப்பழம் சாப்பிட்டிங்கன்னா சீடை டிஸ்கார்ட் பண்ணாமல் இது மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இது ரொம்ப ஹெல்த்திங்கோ, நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. Thank you so much for watching. Bye bye from this is my kitchen chef VIAAN and Sabita Vivek.